வீசிங்காக இருக்கட்டும், அலர்ஜியாக இருக்கட்டும், வீட்டு மருத்துவ முறைகள்ல ஒரு மருந்து இருக்குது. இந்த மருந்து முறைகளை எடுக்கிறீங்க அப்படின்னா, கிரானிக்கா எடுக்கிறவங்களுக்கு கூட தெரியலாம். இப்போ நீங்க டெரிஃபிலின் போட்டா எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்ரீ ஆகுதுங்களோ, அதே அளவுக்கு இந்த மருந்து எடுக்கிறீங்கன்னா, உங்களுக்கு அந்த உடனே உங்களுக்கு ஃப்ரீ ஆகுறது தெரியும். என்ன மருந்து அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வீசிங் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆடாதொடை கஷாயம்னு சொல்லக்கூடிய அந்த மருந்து நம்ம ஒரு அருமருந்துன்னே சொல்லலாம். இத எந்த முறையில எடுக்கணும் அப்படின்னா, ஒரு கைப்பிடி அளவு இந்த ஆடாதொடை இலைய எடுத்து, நடுநரம்பெல்லாம் நீக்கிட்டு, ஒரு 300 ml தண்ணி விட்டு, ஒரு 60 ml 70 mlஆ வட்ட வச்சு, சுண்ட வச்சு, அதில வந்து சிறிதளவு தேன் சேர்த்து, டீ மாரி காலையில, மாலையில 2 நேரம் எடுக்கிறீங்க அப்படின்னா, எவ்வளோ பெரிய வீசிங்கா இருந்தாலும் சரி, உங்களுக்கு அன்னைக்கே உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் நல்லாவே தெரியும். ரெகுலரா ஒரு 10 நாள் எடுக்கிறீங்க அப்படின்னா, நீங்க டெரிஃபிலினோ, இல்ல ஆவி பிடிக்கிறதோ, இன்ஹேலரோ எடுக்கிறதோ தேவை கிடையாது. இது வீட்டு மருத்துவத்தில ரொம்ப சிறப்பான மருந்து.